Hi all, welcome to Mrs. Thulasi's kitchen. Today's recipe is tandoori chicken. வீட்லயே எப்படி ஈஸியாக தந்தூரி சிக்கன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். First, the main ingredient chicken 1 kg. Chicken marinate பண்ண என்ன வேணும்னு பார்க்கலாம். தயிர் 1 cup, ginger garlic paste, chilli powder, garam masala, மஞ்சள் தூள், lemon, kasuri, methi. ஒரு ப்ராட் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற திக் தயிர் ஒரு கப் போட்டுக்கோங்க. தயிரோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 to 3 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா பவுடர் இது ஒரு 3 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். Now chilli powder, kashmiri chilli powder னு மார்க்கெட்டில் விற்கும். இது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் லெமன் ஜூஸ், இது 2 லெமன், 2 எலுமிச்சம் பழத்தோடைய ஜூஸ். நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கிற எல்லா பவுடர்ஸையும் நல்ல தயிரோட கம்பைன் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குவான்டிட்டி நாங்கள் ஆட் பண்ணது எல்லாமே ஃபார் 1 kg ஆஃப் சிக்கன். இப்போ உங்கள் குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் கசூரி மேத்தி, இது நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேரினேட் பண்ணுறதுக்கு இந்த மசாலா இஸ் ரெடி. தந்தூரிக்கு எப்போவுமே திஸ் இஸ் தி மெயின் இன்க்ரீடியன்ட். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் அங்கங்கே ஸ்லிட் பண்ணிக்கோங்க ஸோ தட் உள்ள மசாலாஸ் நல்லா இறங்கும். மேரினேட் பண்ண சிக்கனை பிளெயின் ஒரு ட்ரை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் நல்லா மேரினேட் பண்ணதுமே ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 hour to 1 hour வைக்கணும். ஸோ தட் அந்த நல்லா ஊறி உள்ளேயும் அந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா இறங்கும். Today I'm using only the 4 pieces of chicken. மற்ற சிக்கனை மேரினேட் பண்ணி நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் மேரினேட் ஆனதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் அண்ட் ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை 1 by 1 ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எப்போவுமே மீடியம் ஒரு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா குக் ஆகும். கீப் டாஸிங் அவுட் த சிக்கன் அப்பப்போ திருப்பி விட்டுட்டு இருங்க. ஸோ 1 சைட் குக் ஆகும்போது இன்னொரு சைடும் திருப்பி விட்டிங்கன்னா நல்லா குக் ஆகும் ஆன் அ ஸ்லோ ஃப்ளேம். நீங்கள் ஒரு லிட் இல்லாட்டி ஏதாவது மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா உள்ள சிக்கன் வந்து அந்த ஹீட்டுக்கு நல்லா குக் ஆகிடும். Take at least 15 to 20 minutes
15லேருந்து 20 நிமிஷமாவது ஆகும் இந்த சிக்கன் குக் ஆகிறதுக்கு. இந்த சைடில் எண்ணெயில் இருக்கிற மசாலாஸ் எடுத்து அது மேலே கோட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சிக்கனுக்கு. அகெயின் நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க, திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ தட் 2 சைடும் நல்லா குக் ஆகணும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த சிக்கன் இஸ் குக்ட் வெல். இப்போது ஒரு பீஸ் ஆஃப் கோல் கறி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். த மெயின் சீக்ரெட் ஆஃப் த தந்தூரி சிக்கன் இஸ் த கோல் ஸ்மெல். ஒரு சின்ன கிண்ணம் பவுல் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ஹீட் ஏறினதுமே இந்த சுட்டு வச்சுருக்கிற கோல் பீஸை அதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் கீ இல்லாட்டி ஆயில், நெய் இல்லாட்டி எண்ணெய் யூஸ் பண்ணிட்டா உங்களுக்கு நல்ல அந்த ஃப்ளேம் வரும். ஃப்ளேம் வரும்போது பிளேட் ஒரு ஏதாவது லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தந்தூரி சிக்கனுக்கு த மெயின் ஸ்மெல் வந்து இந்த மேரினேஷனுக்கு அப்புறமா இந்த கோல் ஸ்மெல். அதுக்காக தான் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா யூ கேன் கெட் த நைஸ் ஸ்மோக் ஆன் த தந்தூரி சிக்கன். தட்ஸ் ஆல். ஹோட்டல் ஸ்டைல் தந்தூரி சிக்கன் வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். டூ ட்ரை திஸ் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் to Mrs. Thulasi's Kitchen to watch more videos like this. Thanks for watching.